அனைவருக்கும் வணக்கம். நான் போன வீடியோவில் வந்து உங்களுக்கு ரவுண்ட் ஷேப் கழுத்து எப்படின்னு சொல்லிட்டு 2 மாடல் வந்து கட் பண்ணி காமிச்சு இல்லைங்களா. அது எல்லாருமே போட்டு பார்த்தீங்களா? எப்படி வீட்டு வேலை செஞ்சுட்டு எல்லாம் ஃப்ரீயாக தான் இருப்பீங்க இல்லைங்களா. அந்த டைமில் வந்து நான் சொல்லிக் கொடுக்குற கிளாஸ் எல்லாமே வந்து நீங்கள் பார்த்துட்டு அந்த டைம் உங்களுக்கு ஃப்ரீ டைமில் ஒவ்வொரு பேப்பராக எடுத்து கட் பண்ணி போட்டு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு கட்டிங் நல்லாவே வரும். நான் வந்து தையல் மிஷின் பற்றி இன்றைக்கி உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். இதுதான் வந்து தையல் மிஷினுங்க. நீங்கள் இதை வந்து செகண்ட் ஹேண்டாக வாங்கிக்கிட்டால் போதும். இந்த சைஸில் ஃபஸ்ட்டு கற்றுக்க போகிறவங்க இந்த சைஸில் நீங்கள் தையல் மிஷின் வாங்கினா போதும். உங்களுக்கு மோட்டர்லாம் தேவையில்லை. நம்ம பெடல்லையே நம்ம கால் மூலியமாகவே பெடல் போட்டு நம்ம ஃபஸ்ட்டு தைச்சி பழகிக்கலாம். ஏன்னா அதில் நீங்கள் அழகாக பழகினீங்கனாவே சீக்கிரம் பழகிக்கலாம். அதுக்கப்புறமேட்டு நம்ம இது வசதிக்கு ஏற்ற மாதிரி வந்து தையல் மிஷின் என்ன வெரைட்டி வேணுமோ அந்த மாதிரி ஃபேன்சியாக இப்போ நிறையா வெரைட்டி வந்திருக்கு, நம்ம வாங்கிக்கலாம். இப்போ இந்த தையல் மிஷினில் வந்து எப்படி நம்ம வந்து எல்லாமே ஒர்க் பண்ண போகிறோம், இது எது எப்படி நூல் கோக்க போகிறோம், எது ஊசி எப்படி ஊசி கழட்டுவோம் போடுவோம், வீல் எது அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. இதுதான் வீல், ஓகேங்களா. நம்ம கையில் சுற்றுற மேல் மிஷினோடைய வீல் இது. இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கால் மூலிமா பெடல் போடுற வீல் வந்து இது. நம்ம கால் மூலிமா இப்படி பெடல் போடும்போது இப்படி இந்த வீல் வந்து ரவுண்டாக உங்களுக்கு சுத்தம். இது வந்து மிஷினோடைய கீழ் பெடல் வீல், இது மிஷினோடைய மேல் பெடல் வீல், ஓகேங்களா. இப்போ இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடம் தான் வந்து பாபினில் நூல் சுற்றுற பிளேஸ். இது உங்களுக்கு பாபின் வந்து இந்த மாதிரி இருக்க பாபினை வந்து நூல் சுற்றி இங்கே நூல் இப்படி வச்சுக்கிட்டு இப்படி நூல் வந்து இப்படி உங்களுக்கு நீங்கள் இப்படி கையில் சுற்றிக்கிட்டு இப்படி வச்சு இப்படி இது ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா ஃபுல்லாக ப்ரெஸ் ஆயிரும். அது மூலிமா நீங்கள் வீல் இப்படி சுற்றி இப்படி பெடல் போட்டிங்கன்னா உங்களுக்கு பாபின் வந்து நூல் சுற்றிடும். அது வந்து நூல் சுற்றுற பிளேஸ் வந்து இது உங்களுக்கு. இந்த 2 பிளேஸ் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா 2 கம்பி மாதிரி உங்களுக்கு இருக்குது இல்லைங்களா. இதில் வந்து நூல் வந்து நம்ம இப்படி போட்டுக்கிட்டு இந்த நூல் மூலிமா ஊசிக்கு நூல் கொண்டு வரதுக்கோசரம் தான் இந்த கம்பி மாதிரி உங்களுக்கு 2 கம்பி கொடுத்துருக்காங்க. அதுக்கு தான் இந்த 2 கம்பி. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மிஷினுக்குள்ளே வந்து உள்ளே வந்து திங்ஸ் இருக்கும். நம்ம மிஷின் வந்து ஒர்க் ஆகிறதுக்கு நிறைய திங்ஸ் உள்ளே இருக்கும் இல்லைங்களா. அதுக்கோசரம் தான் இந்த ஹோல் வச்சுருக்காங்க. ஏன்னா இப்போ நீங்கள் வந்து மிஷின் வந்து ஓப்பன் பண்ணிலாம் நீங்கள் ஆயில் விட முடியாது. இந்த ஹோல் மூலயமா நீங்கள் வந்து ஆயில் டெய்லியும் வந்து தேங்காய் எண்ணெயோ இல்லை மிஷின் ஆயிலே கடையில் உங்களுக்கு கிடைக்கிது. நீங்கள் இதை வாங்கி டெய்லியுமே வந்து அந்த ஒவ்வொரு ஹோலையும் 3 ட்ராப் வந்து நீங்கள் ஆயில் விட்டுட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு மிஷின் வந்து நல்லா சாஃப்டாக தைக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஹோல் அப்புறமேட்டு இங்கே பார்த்தீங்கன்னா 3 ஹோல் இருக்கும். ஏன்னா இந்த 2 ஹோல் வந்து இந்த வீலோடைய லூஸ் கொடுக்கறதுக்கு தான் இந்த 2 ஹோல் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் ஆயில் விட்டிங்கன்னா இந்த வீல் வந்து உங்களுக்கு ரொம்ப சுலபமாக ஈஸியாக இப்படி வந்து நம்ம ரவுண்ட் பண்ண முடியும். கையில் சுற்றி நம்ம பெடல் போட முடியும். இந்த 3 ஹோல்லையும் வந்து நீங்கள் வந்து 3 ட்ராப் வந்து தேங்காய் எண்ணெய் விட்டீங்க அப்படின்னா இந்த ஊசி வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் இந்த ஏறி இறங்குறதுக்கு இந்த ஊசி வந்து இங்கே கோக்கிறதுக்கு இங்கே நூல் கோத்து இங்கே வரத்துக்கு இந்த பிளேசஸ்லாம் வந்து நமக்கு நல்லா லூஸ் கொடுக்கறதுக்கு ஓசரம் தான் இந்த 3 ஹோலில் வந்து நம்ம ஆயில் விட போகிறோம், ஓகேங்களா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மேல் குச்சியில் இருந்து இந்த ஃபஸ்ட்டு குச்சியில் இருந்து இந்த எண்டுக்கு வந்து நூல் வரும். இந்த நூல்லேருந்து இதை பார்த்திங்கன்னா இந்த நூல் வந்து இங்கே டைட் கொடுக்கும். இங்கேருந்து இந்த நூல் வந்து இப்படி இங்கே ரவுண்ட் ஷேப்பில் நம்ம இங்கே கொண்டு வருவோம். அந்தோடைய பார்ட்டு தான் இது வந்து பார்த்திங்கன்னா இது அட்ஜஸ்ட்மெண்ட் தையல் வந்து இது டைட் படுத்துறது லூஸ் விடுறது எல்லாத்துக்குமே இந்த ஸ்க்ரூ பார்த்திங்கன்னா இங்கே ஒன்று கொடுத்துருப்பாங்க. இந்த ஸ்ப்ரிங்கு மாதிரி இருக்கும். இந்த ஸ்ப்ரிங்கு வந்து இந்த கேப்பில் வர நூலை வந்து கண்ட்ரோல் இப்படி ப்ரெஸ் பண்ணி உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணும். அதுக்கு தான் இந்த ஸ்க்ரூ. உங்களுக்கு வேணும்னா தையல் ரொம்ப டைட்டாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தையல் அந்து போயிடும். உங்களுக்கு லூஸ் வேணுன்னா இந்த ஸ்க்ரூ இப்படி வந்து கொஞ்சம் வந்து ரொட்டேஷன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த இடம் பார்த்திங்கன்னா லூஸ் கொடுக்கும். அதுக்கு வந்து இந்த ஸ்க்ரூ உங்களுக்கு இந்த நூல் வந்து மேலேயும் கீழேயும் நமக்கு வந்து கரெக்டான சேஃபில் இறக்கி எங்கேயுமே கட் ஆகாமல் கரெக்டாக கொண்டு வரத்துக்கு தான் இந்த கம்பி மாதிரி உங்களுக்கு ஒரு ஹோல் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து இப்போ இந்த மூலயமா வந்து நம்ம ஊசியை கொண்டு வந்து நம்ம வந்து இங்கே தான் இதுதான் ஊசி, இது வந்து குதிரை, ஓகேங்களா. ஒரு குதிரை எடை அப்படின்னா இந்த ஒரு இது தான் வந்து உங்களுக்கு குதிரை எடை. இந்த இதில் வந்து மட்டும்தான் இந்த கடியில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பல்லு மாதிரி இருக்குங்களா. இந்த பல்லு மாதிரி இருக்கிற இடம் தான் வந்து துணியை வந்து ப்ரெஸ் பண்ணி உங்களுக்கு வெளியில் தள்ளி விட்டு தையல் வருது. இந்த இதில் வந்து இது பண்ணிங்கன்னா ஓப்பன் பண்ணலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பாபின் கேஸ் வந்து இந்த ஹோல் இருக்குது பார்த்திங்களா. இந்த வந்து கம்பி வந்து இந்த பாபின் ஹோல் இருக்குது பார்த்திங்களா. இந்த ஹோல் தான் வந்து இந்த கம்பிக்குள்ளே வந்து இப்படி விட்டு நம்ம வந்து பாபின் போடுறது. அதுக்கோசரம் தான் வந்து
இது நீங்கள் இப்படியே போட முடியாது, நீங்கள் அடியில் விட்டு தான் போட முடியும். இதனுடைய கேப் தான் இது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது குதிரை, இது வந்து குதிரை. துணி வந்து மேலே துணி மிஷின்லேருந்து வெளியில் எடுக்கிறதுக்கு இப்படி இந்த குதிரையை மேலே தூக்கி விடணும். துணி வந்து உள்ள வச்சுட்டோம், நம்ம தையல் போட ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா இந்த குதிரையை வந்து இப்படி இறக்கி விட்டிங்கன்னா இதனுடைய இந்த இது பார்த்திங்கன்னா இந்த ப்ரெஸ் பண்ணிக்கும். இந்த வந்து இந்த கம்பி வந்து உங்களுக்கு அந்த துணியில் நல்லா அழுத்தம் கொடுத்து ப்ரெஸ் பண்ணிக்கும். நம்ம வந்து வீல் வந்து இப்போ ரொட்டேஷன் பண்ணும் போது பார்த்திங்கன்னா இந்த ஹோல் மூலயமா உள்ளே இருக்கிற பாபின் வந்து மேலே அந்த நூல் கொண்டு வந்து உங்களுக்கு இப்படி மேலே கொண்டு வரும். இந்த ஊசி வந்து பார்த்திங்கன்னா மேலேயும் கீழேயும் இப்படி போயிட்டு வரும். இந்த ஸ்க்ரூ ஒன்று நீங்கள் பாருங்கள் கொடுத்துருப்பாங்க. இந்த ஸ்க்ரூ எதுக்குன்னா நான் உங்களுக்கு திருப்பி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, இந்த ஸ்க்ரூ லூஸ் பண்ணிங்கன்னா இப்படி இந்த இது கேப் இருக்கும், இந்த இது லூஸ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் இது ஊசி வந்து உடஞ்சிருச்சுன்னா நம்ம கழட்டி மாற்றுறதுக்கு தான் இந்த ஸ்க்ரூ. அதுக்கோசரம் தான் இந்த ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து நீங்கள் ஸ்க்ரூ ட்ரைவர் இருந்தால் மட்டும்தாங்க கழட்டி போட முடியும். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஊசி வந்து 2 வெரைட்டி உங்களுக்கு கிடைக்கிது. ஒன்று இந்த மேல் தண்டு வந்து ரவுண்ட் ஷேஃபில் இருக்கும், இன்னொன்று பட்டையாக இருக்கும். சில மிஷினுக்கு பவர் மிஷினுக்குலாம் பார்த்திங்கன்னா ரவுண்ட் ஷேஃபில் இருக்கிற ஊசி தான் வந்து அந்த மிஷினுக்கு செட் ஆகும். இந்த மாதிரி மிஷினுக்கு வந்து ஒரு பக்கம் வந்து தட்டையாக இருந்து இன்னொரு பக்கம் வந்து ரவுண்ட் ஷேஃபில் இருக்கும். அந்த தட்டையாக இருக்கிற பக்கம் தான் இந்த பக்கம் இந்த ஸ்க்ரூ பக்கம் வரணும். நல்லா இதை விட்டுட்டிங்கன்னா இது நல்லா உள்ளேயே நல்லா ஊசி இப்படி விட்டோம்னா விட்டு இது இப்படி நல்லா ஸ்க்ரூ வச்சு இப்படி டைட் பண்ணோம்னா நல்லா நின்றுக்கும். அப்போ தான் கரெக்டாக இந்த ஊசி வந்து இங்கே ஒரு ஹோல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஹோல் தெரியுது இல்லைங்களா, இங்கே இந்த ஹோலில் வந்து இந்த ஊசி இறங்கணும். இப்படி உள்ளே போயிட்டு இப்படி வெளியில் வரணும். இப்போ பாருங்கள், இதுதான் வந்து பாபின். இந்த பாபின் வந்து எப்படி நூல் போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நூல் வந்து இப்படி இந்த மாதிரி இந்த மெத்தேடில் இப்படி வரணும். இப்படி வந்துச்சு அப்படின்னா இப்படி கீழே இருந்து இப்படி ரொட்டேஷன் ஆச்சு இந்த பாபின் அப்படின்னா உங்களுக்கு நூல் அந்து போயிடும், உங்களுக்கு தையல் வராது. இந்த மேல் பக்கம் இருந்து தான் நூல் இப்படி வந்து ரொட்டேஷன் ஆகி வரணும். அந்த பக்கம்தான் வந்து நீங்கள் கரெக்டாக இந்த ஹோல் இருக்கும் பாருங்கள், இந்த கேப்பில் வந்து நீங்கள் இந்த பாபினை இப்படி போட்டுக்கிட்டு இந்த நூலை வந்து இப்படி விட்டு இந்த கேப்பில் வந்து நீங்கள் இழுக்கணும். இந்த ஸ்க்ரூ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த தையல் வந்து நூல் வந்து லூஸாக இருக்குது அப்படின்னா அந்த ஸ்க்ரூ மூலயமா வச்சு நீங்கள் தையலை வந்து டைட் பண்ணிக்கலாம். இல்லை வந்து டைட்டாக இருக்குதுன்னா லைட்டாக இப்படி இந்த தையல் வச்சு இப்படி நீங்கள் இந்த ஸ்க்ரூவை வச்சு நீங்கள் இப்படி திருவினிங்கனாவே அது கொஞ்சம் லூஸ் ஆயிரும், தையல் லூஸ் வந்துடும். இப்போ அடியில் போடும் போது பார்த்தீங்கன்னா இப்படி இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கம்பி மாதிரி இது ஸ்ப்ரிங் மாதிரி இருக்கும். இதை நீங்கள் இப்படி தூக்கி லைட்டாக இப்படி தூக்கி விட்டு போட்டிங்கன்னா மட்டும்தான் இந்த பாபின்குள்ளே வந்து இந்த பாபின் கேஸ் போட முடியும். இது இப்படி இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து இப்படி விரலில் இப்படி பிடிச்சிக்கிட்டு இந்த இதில் இருந்து இப்படி போட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஒரு சவுண்டு வரும். அதுக்கு தான் வந்து இந்த கேப்பு. ஓகேங்களா, இப்போ எப்படி பாபின் போடணுங்கிறத நான் சொல்லிட்டேங்களா. அதே மாதிரி எடுக்கும் போது இந்த ஸ்ப்ரிங் மாதிரி இருக்கிறத வந்து பிடிச்சிக்கிட்டு இப்படி நீங்கள் எடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்துடும், அழகாக நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா மிஷினோடைய பெரிய வீல் வந்து இதுதான் கீழே, இது நமக்கு பெடல் வீல். இந்த பக்கம் இந்த 2 எண்டுலேயும் நீங்கள் வந்து ஆயில் விடணும். இந்த பெடல் தான் பார்த்தீங்கன்னா இப்படி நம்ம கால் வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணும் போது இப்படி மேலேயும் கீழேயும் இப்படி போயிட்டு வரும். நமக்கு இப்படி மேலேங்கிலையும் போயிட்டு வரும். நம்ம அதே மாதிரி மிஷின் தைக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பேக்கில் வந்து வீல் போகக்கூடாது, ஃப்ரண்டில் மட்டும்தான் இப்படி வீல் வரணும். அதுக்கு வந்து நான் கால் வந்து எப்படி இதில் வச்சு நம்ம அந்த கால் வந்து ப்ரெஷ் பண்ணால் இந்த வீல் சுற்றுதுங்கிறத நான் காமிக்கிறேன். என்னுடைய கால் அது எப்படி நான் வச்சுருக்கிறேன்னு நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் வச்சு நீங்கள் ட்ரை பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வீல் சுற்றும். அது எப்படி வச்சு நம்ம வீல் சுற்ற வைக்கிறது நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இருக்குது இல்லைங்களா, இப்படி தான் கால் வைக்கணும். இந்த கால் பக்கத்தில் இன்னொரு கால் வச்சு இந்த மேல் வீலை வந்து இப்படி வந்து கையில் இப்படி ரொட்டேஷன் பண்ணணும். நம்ம ரொட்டேஷன் பண்ணால் கீழே வீலும் நமக்கு வந்து ப்ரெஷ் ஆகும், அப்படியே சுற்றுதுங்களா. அந்த ரவுண்ட் ஷேப் சுற்றும் போது நம்ம இந்த காலில் வந்து மேலே கீழே இந்த மாதிரிலாம் நம்ம சுற்றும் போது நம்ம பழக்கம் இல்லாதவங்க நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணும் போது உங்களுக்கு இப்படி பேக்கில் தான் போகும். பேக்கில் போச்சுன்னா தையல் உங்களுக்கு வராது, நூல் அந்துரும், உங்களால் தைக்க முடியாது. அதனால் ஃப்ரண்டில் மட்டும்தான் வரணும். நல்லா இப்படி ப்ரெஸ் பண்ணி இப்படி கையில் நல்லா சுற்றி இப்படி காலில் வச்சு இப்படி அழுத்துனீங்கன்னாவே உங்களுக்கு வந்து நமக்கு வந்து நம்ம முன்னால் தான் வீல் எப்பயுமே சுற்றணும். நம்ம எந்த பக்கம் உட்காந்துருக்கோமோ அந்த பக்கம் தான் நமக்கு வீல் சுற்றணும். ஓகேங்களா. இப்போ இதுதான் வந்து மிஷினில் இப்படி தான் நீங்கள் தைக்கணும். இதை வந்து 2
காலையும் இப்படி வச்சு இப்படி 2 காலும் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு கையில் வந்து இந்த வீல் வந்து இப்படி கையில் இப்படி சுற்றி விடுங்க. சுற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இப்படி பார்த்தீங்கன்னா மிஷின் பார்த்தீங்களா ரன் ஆகுதுங்களா? என்னையை பார்த்து தான் மிஷின் சுற்றுது. நம்மளை பார்த்த பக்கம் தான் இந்த வீல் சுற்றணும். ஃப்ரண்டில் சுற்றுனுச்சு, பேக்கில் சுற்றுனுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து நூல் அந்துடும், உடனே நூல் அந்துடும், உங்களுக்கு தையல் வராது, நீங்கள் தைக்க முடியாது. அதனால் நம்மளை பார்த்த மாதிரி தாங்க இந்த வீல் சுற்றணும். நம்ம அப்புறமே ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு ஸ்டாப் பண்ணுறோன்னா மெதுவாக வந்து ஸ்டாப் பண்ணி இப்படி நிறுத்திக்கலாம். நிறுத்திக்கிட்டு இந்த குதிரை இப்படி இறக்கி வச்சு தான் தைக்கணும் இல்லைங்களா? துணி வந்து உள்ளேருந்து வெளியில் எடுக்கும் போது குதிரையை வந்து இப்படி தூக்கி விட்டுட்டு லைட்டாக இப்படி வந்து வீலை வந்து சுற்றிட்டு தான் நம்ம துணி எடுக்கணும். நூல் கட் பண்ணி துணி எடுக்கணும். இந்த குதிரை வந்து தேவையான இடத்துல இப்படி கீழே இறக்கிறதுக்கு மேலே தூக்குறதுக்கு தான் குதிரை. இப்போ வந்து நான் நூல் எப்படி இதில் போடுறது நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நூல் வந்து எடுத்து இந்த ஃபஸ்ட்டு கம்பியில் வந்து இப்படி வந்து போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு இந்த நூல் லைட்டாக இழுத்துக்கிட்டு இந்த இடம் வருது இல்லைங்களா? இந்த இடம் மூலயமா இந்த ஹோல் மூலயமா இந்த நூல் வச்சுக்கிட்டு இந்த ஸ்க்ரூ வந்து நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் ஸ்க்ரூக்குள்ளே வந்து இந்த 2த்துக்கும் இந்த கேப் வரும். இந்த கேப் மூலயமா இப்படி நூலை வந்து போட்டுக்கோங்க. இந்த பக்கம் தான் இப்படி வரணும். இப்படி இழுத்திங்கன்னா பார்த்தீங்களா நூல் வருதுங்களா? இப்போ அதுக்கு அடுத்தது வந்து இதை மூலயமா நூல் கோத்துக்கணும். இதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து இப்படி நீங்கள் வந்து அழுத்தி விட்டிங்கன்னா அது உள்ளே போயிடும். இது தாங்க, இவ்வளோ தான். இதுக்கப்புறம் நம்ம ஊசி மூலிமா ஊசியில் வந்து நூல் கோக்கும் போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கோக்கக்கூடாது. நம்ம வலது கை பக்கமாக நம்ம நூல் கோக்கக்கூடாது. மிஷினில் இடது கை பக்கமாக தான் நூல் கோக்கணும். இப்படி வந்து ஊசியை மேலே எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ஹோல் பாருங்கள், இங்கே கீழே சின்னதாக கொடுத்துருப்பாங்க. இந்த இடது கையில் பிடிச்சிக்கிட்டு இந்த இடது கை பக்கமாக தான் வந்து நம்ம வந்து இந்த நூல் கோக்கணும். அப்போ தான் வந்து நூல் வந்து கோக்க முடியும். பார்த்தீங்களா? இந்த பக்கம்தான் வந்து நமக்கு நூல் கோக்கணும். யாருமே வந்து இந்த வலது கை பக்கமாக இந்த வலது பக்கமாக நூல் கோக்காதீங்க, அது முறை கிடையாது. இந்த இடது பக்கமாக தான் நூல் கோக்கணும். அதே மாதிரி இந்த பாபின் வந்து நான் எப்படி போடுறதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? இங்கே பாருங்கள், இப்படி இழுத்தா நூல் வருது இல்லைங்களா? நீங்கள் நூல் சுற்றும் போதும் டைட்டாக சுற்றணும். இந்த மாதிரி பாபின் நீங்கள் அடியில் போட்டுட்டு இந்த நூல் இப்படி பிடிச்சிக்கிட்டு மேல் வீலை வந்து கையில் அப்படியே வந்து நீங்கள் ரொட்டேஷன் பண்ணுங்கள். அடியில் இருக்கிற நூல் வந்து பார்த்தீங்கன்னா மேலே உங்களுக்கு வரும். தெரியுதுங்களா? நான் உங்களுக்கு தெரியணும் தான் கலர் டிஃப்ரெண்ட்டாக போட்டிருக்கிறேன். இப்போ அடியில் இருக்கிற நூல் இது இவ்வளோதாங்க. இது வந்து மேல் நூல், இது வந்து அடியில் இருக்கிற பாபின் நூல். இப்போ நமக்கு இந்த 2 நூலும் வந்துருச்சுனாவே ஓகே, நம்ம வந்து தையல் வந்து தைச்சி அழகாக நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து மிஷினில் எப்படி வந்து நூல் போடுறது எதுக்கு என்னன்னு நான் உங்களுக்கு காமிச்சேன். நீங்கள் வந்து கட்டிங் ஃபஸ்ட்டு போடுங்க. நான் அடுத்த கிளாஸில் வந்து உங்களுக்கு அடுத்த கட்டிங் வந்து பாஸ் சேஃபில் 3 இருக்குது. அந்த கட்டிங் நான் சொல்லித்தரேன். அதுக்கு அடுத்த கிளாஸில் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறது, நீங்கள் அழகாக பெடல் போடுறதுக்கு நீங்கள் ஸ்டிச் பண்ணலாங்க. நான் இப்போ எப்படி வந்து கால் பெடல் மேலே வச்சு நான் உங்களுக்கு வந்து இந்த வீல் சுற்றி நீங்கள் பெடல் போடும் நான் சொன்னேன்னா அந்த மாதிரி வந்து இப்படி பெடல் போட்டிங்கன்னா நீங்கள் ஃப்ரீ டைமில் இருக்கும் போது ஒரு 1/2 hour டெய்லி ஒரு half an hour உட்காந்து நீங்கள் இந்த மாதிரி பெடல் போட்டு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு பழக்கம் வந்துடும். நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் பழகும் போது வந்து உங்களுக்கு பின்னால் தான் போகும். அதனால் வந்து நீங்கள் பின்னால் போகிற மாதிரி நீங்கள் தைக்காதீங்க. அதே மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு தைக்க பழகிறவங்க நூல் மிஷினில் போட்டுட்டு தைக்க பழகாதீங்க. நீங்கள் அடியில் இருக்கிற அந்த பாபினில் போய் நூல் ஃபுல்லாக அந்த மிஷினில் ஃபுல்லாக மாட்டிக்கும். உங்களுக்கு அப்புறம் தைக்கவே முடியாது. அதனால் நூலெல்லாம் எடுத்து விட்டுட்டு தான் வந்து நம்ம பெடல் போடணும். மிஷினில் எந்த நூலுமே போடாதீங்க. போடாமல் பிளாங்காக விட்டுட்டு நீங்கள் பெடல் போட்டு பாருங்கள். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒவ்வொரு விஷயமும் எளிய முறையில் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் ஒவ்வொன்றும் உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். என்னுடைய வீடியோ வந்து தவறாமல் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் ஒரே விஷயந்தான். என்னுடைய வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய வீடியோ ஒவ்வொரு வீடியோவும் போட உங்களுக்கு வரும். நான் போன கிளாஸில் சொன்ன கட்டிங் மெத்தேடு நீங்கள் ஒரு 5 to 10 பேப்பர் வந்து கட் பண்ணி பாருங்கள். கட் பண்ண தான் வரும். நீங்கள் ஸ்டார்டிங் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். நீங்கள் அதை கட் பண்ணி பார்த்துட்டீங்க அப்படின்னா அடுத்த கட்டிங் சொல்லி கொடுக்குறதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக வந்துடும்.